ஹாய் வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு சிம்பிளான ஒரு மீன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நல்லா கழுவி வச்ச மீன், ஒரு முட்டை, மஞ்சத்தூள், எண்ணெய், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. ஓகேவா? இந்த பொருட்களை சேர்த்தா நம்ம இன்றைக்கி மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம கழுவி வச்ச மீனெல்லாம் போட்டுக்கோங்க. எல்லா மீனையும் போட்டுக்கோங்க. போட்டு அதில் வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும், மிளகாய்த்தூள், அந்த மல்லித்தூள் எடுத்து வச்சோம் இல்லையா, யாரும் இது வரைக்கும் மல்லித்தூள் சேர்த்து மீன் வறுவல் செஞ்சுருக்க மாட்டாங்க. நான் இன்றைக்கி மல்லித்தூள் சேர்த்து செய்கிறேன். அந்த மல்லித்தூள் வந்துட்டு சேர்த்தா ரொம்ப நல்லா சுவையாக வந்தது. ஏன்னா நம்ம வந்துட்டு அரை டீஸ்பூன் தான் மல்லித்தூள் சேர்க்க போகிறோம். அதில் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். தேவையான அளவு அப்படின்னாக்கா அந்த மசாலா வந்து மீனோட ஒட்டுற மாதிரி எண்ணெய், இந்த ரா எண்ணெய் தான். அது வந்து சூடு பண்ண எண்ணெய் இல்லை, சூடு பண்ணாத எண்ணெய் தான். அதை சேர்த்து அந்த முட்டை வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முட்டையும் அதில் உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விடணும். எப்படி கலந்து விடணும், எந்த அளவுக்கு கலந்து விடணும் அப்படின்னா, அந்த முட்டை வந்துட்டு மீனோட நல்லா ஒன்றிணைஞ்சு போகணும். மசாலா மீன் எல்லாம் வந்துட்டு அந்த முட்டையோடு சேர்ந்து மீனோட ஒவ்வொரு பாகத்துலேயும் அந்த மசாலா போய் உட்காரணும். எந்த பாகத்துலேயும் மசாலா இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த மசாலா மீனில் நல்லா உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி மசாலா போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய். நீங்கள் குழம்பு பண்ண போகிறீங்க மீன் பொரிச்சிட்டு அப்படின்னாக்கா கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். இல்லை மீன் மட்டும்தான் பொரிக்க போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் மீன் பொரிக்க மட்டும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா காய்ச்சோன்னே நம்ம வந்து மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போடணும். எண்ணெய் நல்லா காய்ச்சோன்னே தான் போடணும், காயாமல் போடக்கூடாது. அந்த மீனெல்லாம் நல்லா வெந்து வரணும். மீன் வந்து 2 பக்கமும் நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு மீனை நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். மீன் நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு அப்படின்னு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சிருக்கு. பொரிஞ்ச மீனெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிட்டு நம்மள்ட்ட மீதமுள்ள மீன் எல்லாத்தையும் அதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மீனையுமே இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த மாதிரி அந்த கோல்டன் ப்ரௌன் கலர்லேயே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மீனுமே பொரிச்சதுக்கப்புறம் நம்ம பிளேட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். எல்லா மீனுமே எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்து பிளேட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம கார்னிஷ் பண்ணுறோம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, கட் பண்ண கொத்தமல்லி தழை அப்படி மேலே லைட்டாக தூவி விட்டு, எனக்கு வந்து வறுத்த மீனில் வந்துட்டு வெங்காயம் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இதில் காமிச்சிருக்கேன். கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம் மேலே தூவி விட்டு, அது மேலே தக்காளி, சின்ன ஒரு கார்னிஷ்காக தக்காளி வச்சு கார்னிஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம செஞ்ச மீன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு பிடிச்சமான நிறைய சமையல் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ.